வெல்கம் டு பஞ்சு சமையல். வாங்க இப்போ நம்ம கேரட் பீட்ரூட் தேங்காய் பொரியல் ரெடி பண்ண போகிறோம்ங்க. அதுக்கு ஒரு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டுங்க. பட்டை கிராம்பு கல்பாசி இலை போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. 4-5 பூண்டு உரித்து போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. அது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு மூடி வச்சிருங்க. அப்போதான் நல்லா தக்காளிலாம் நல்லா வதங்கும். மூடி எடுத்துட்டு கிளறி விடுங்க. நான் ஒரு கேரட்டும் ஒரு பீட்ரூட்டும் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதை இதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு தண்ணி ஊற்றி வேக வைங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. நல்லா ட்ரையாக தண்ணி இல்லாமல் வெந்து வரணுங்க. அப்போதாங்க நல்லாயிருக்கும். அதுக்கு நம்ம தேங்காய் சீரகம்லாம் அரைக்கணுங்க. இது நமக்கு சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. மிக்ஸி சார் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் உடைச்சி போட்டுக்கோங்க. 2 சின்ன வெங்காயம் உரித்து போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் பூ போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பீட்ரூட் கேரட் நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருக்கணுங்க. அப்போம்போது இதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. உப்பு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. தேங்காய் அதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிச்சிடாமல் கிளறி விடுங்க. நல்லா கொஞ்சம் ட்ரையாக வரட்டுங்க. இது சாம்பார் சாதத்துக்கு நல்லா இருக்குங்க. ரச சாதம், சூப் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. நல்லா சீரகம் போட்டு நம்ம அரைச்சிருக்கிறதுனால அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லு, சீரகம் அந்த இதெல்லாம் நல்லா ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், தேங்க்யூங்க.